சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு. சேப்பங்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சுக்கணும். இதில் வெங்காயம், தக்காளி, கடுகு, வெந்தயம், கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு புளி தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணும். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கணும். மிளகாத்தூள் போட்டு நல்லா கொதிக்கணும். சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு. இது நல்லா கொதிக்கும்போது இந்த சேப்பங்கிழங்கு அவிச்சு உரித்து வெட்டி வச்சுருக்கேன். அதை அப்படியே விட்டுற வேண்டியது. அப்படியே குழம்புல விட்டு அதான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். கை நமைக்காது, எதுவுமே செய்யாது, நல்லாயிருக்கும். அவிச்சு தண்ணி எடுத்துட்டேன். காரக்குழம்பு ரெடி.